ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரும் மார்னிங் பாகவதம் கேட்கறதுக்கு. எல்லாரும் இங்கே ஜாயின் பண்ணிருக்கீங்க. ஸோ ஹாப்பி கண்டினியூஸா எல்லாரும் ஜாயின் பண்றீங்க. சச் அ நைஸ் டே. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் செஷன் ஆரம்பிக்கலாம். ஸோ ப்ரேயர்ஸ் வந்து ஆரம்பிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதே உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपीश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. வணக்கம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு 19வது ஸ்லோகம் இல்லையா, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல செகண்ட் சாப்டர்ல 19வது ஸ்லோகம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், என்ன மெயினா ஓவராலா நம்ம சொல்லணும்னா என்ன நம்ம மெயினா பார்த்தோம். நம்ம தட் இஸ் பக்தர்களுக்கு தொண்டு புரியணும். அப்புறம் வந்து ஓகே, அது அந்த 6 கேள்விகள் இல்லையா, இது எல்லாம் எங்க கூடியிருக்காங்க, இந்த நைமிஷாரண்யத்துல கூடியிருக்காங்க இல்லையா, நைமிஷாரண்யத்துல. ஆமா. ஸோ இந்த சேஜஸ் எல்லாம் முனிவர்கள் எல்லாம் 6 கேள்வி கேட்கறாங்க. ஸோ அந்த கேள்விகள் எதற்காக கேட்கறாங்க அவங்க? உலக நன்மைக்காக, எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறது. எல்லாம் நல்லா இல்லையா. இந்த கேள்விகளை யாருக்கிட்ட கேட்கறாங்க? சௌனக முனிவர்கள். சௌனக முனிவர்கள் வந்து சூத கோஸ்வாமி கிட்ட கேட்கறாங்க. ஓகே, ஸோ வெரி குட். ஸோ நமக்கு என்ன இந்த செட்டிங் அது இல்லையா, நம்ம எப்போதும் சொல்ற மாதிரி நம்மளும் அங்க வந்து இந்த முனிவர்களிடையே இருக்கிறோம். நம்ம இப்போ இந்த நைமிஷாரண்யத்துல சூத்த கோஸ்வாமி இருக்காங்க. சௌனக ரிஷி வந்து கேள்விகள் கேட்கறாங்க. யாருக்கு வேண்டி? மனிதர்களுக்கு வேண்டி, எல்லாருக்கும் வேண்டி இல்ல. எல்லாம் அவங்க ஏன் கூடியிருக்காங்க? யாகம் இல்லையா, 1000 வருஷம் ஒரு யாகம் செய்யறது கூடி இருக்காங்க மனித நன்மைக்கு வேண்டி. ஸோ எல்லாருக்கும் வேண்டி அவங்க 6 கேள்விகள் கேட்கறாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் கேள்விக்கான பதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தட் இஸ் மனிதனுக்கான பரம நன்மை என்ன அப்படின்ட்டு நம்ம எந்த ஸ்லோகத்துல பார்த்தோம் ஞாபகம் இருக்கா?
என்ன எந்த மாதாஜி, என்ன பிரபுஜி? நம்ம இந்த ஃபர்ஸ்ட் கேள்வி எந்த ஸ்லோகத்துல கேட்டு சொல்லுங்க. ஜன்மாதியஸ்ய ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். எந்த ஸ்லோகத்துல இந்த கேள்வி கேட்கிற ஃபர்ஸ்ட் கேள்வி எந்த ஸ்லோகத்துல வருது? ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் கேள்வியில ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சொன்னாரு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் 9th ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து இந்த கால்ஸ் இது என்ன பேக்ரவுண்ட்னு சொல்றாங்க. அந்த கேள்வி 9வது ஸ்லோகத்துல ஆரம்பிக்கிறாங்க. என்ன கேள்வி? மனிதனுக்கான பரம நன்மை என்ன அப்படின்ட்டு இருக்கிற அந்த கேள்வி 9வது ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 9வது சாப்டர்ல 9வது ஸ்லோகத்துல இந்த கேள்வி கேட்கிறாங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஒரு மினிட் நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்றேன். ஓகே, ஸ்க்ரீன் தெரியுதா? ஓகே, நான் முதல்ல ஒரு வாட்டி இந்த ஸ்லோகம் சொல்றேன், அதுக்கப்புறம் யாராச்சும் நீங்களும் சொல்லுங்க, 2 பேர் சொல்லலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ததா ரஜஸ்தமோ பாவா காமலோபய லோபதயச்சயே சேதயேதே அநாவித்தம் ஸ்திதம் சத்வே பிரசித்ததி. யாராச்சும் படிங்க பார்க்கலாம். மொழிபெயர்ப்பு அசைக்க முடியாத இன்னொருத்தர் யாராச்சும் பண்ணீங்க எல்லாரும் இன்னொருத்தர் கூட யாராச்சும் இது படிங்க இந்த ஸ்லோகத்தை. பிரபுஜி யாராச்சும் சொல்லுங்க. மாதாஜி படிச்சாங்க. நான் படிக்கிறேன் பிரபுஜி. சரி, சீக்கிரம். ஓகே. ததா ரஜஸ்தமோ பாவாஹ காமலோபாதயஸ்சயே சேதயேதே அநாவித்தம் ஸ்திதம் சத்வே பிரசீததி. மொழிபெயர்ப்பு. ஒரு மினிட் மாதாஜி. பிரபுஜி யாராச்சும் பிரபுஜி யாராச்சும் ஒருத்தர் ஸ்லோகம் சொல்லுங்க. பிரபுஜிகள் யாராச்சும் ஒருத்தர். ரஜஸ்தமோ பாவாஹ காமலோபதயஸ்ய சேதயேதே அநாவித்தம் சிதம் விதத்வ பிரசீததி. ஓகே, ஃபைன். ஓகே, இது மொழிபெயர்ப்பு. அசைக்க முடியாத பக்தி தொண்டு இதயத்தில் நிலைநிறுத்தப்பட்ட உடனேயே இயற்கையின் தீவிர மற்றும் அறியாமை குணங்களால் விளையும் காமம், விருப்பம் மற்றும் பேராசை போன்றவை இதயத்திலிருந்து மறைந்து விடுகின்றன. அதன் பின் பக்தன் நற்குணத்தில் நிலை பெற்று பூரண மகிழ்ச்சி அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம என்ன பார்க்குறோம், இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இப்பொழுது மனதில் நிறைந்திருக்கும் ரஜஸ் மற்றும் தமஸ் குணங்களால் தோன்றும் காமம் மற்றும் லோபம் அழிந்து மனம் சத்துவ குணத்தில் நிலைத்து அமைதியும் திருப்தியும் பெறும் அப்படின்னு சொல்றோம். ஓகே, நான் யாராச்சும் இது பண்றேன், நான் கோஹோஸ்ட் பண்றேன். ஏதாச்சும் சவுண்ட் இருந்ததுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. யாராச்சும் எல்லாரும் மியூட்ல இருந்து கேள்வி கேட்கும் போது ஜஸ்ட் இது பண்ணுங்க. ஓகே, அன்மியூட் பண்ணி பேசுங்க. ஸோ நான் யாரு கோஹோஸ்ட் பண்ணிட்டோம்? யாரை கோஹோஸ்ட் பண்ணிட்டோம்? ரவிக்குமார் பிரபுஜி, உங்களை கோஹோஸ்ட் பண்ணட்டுமா? ஏதாச்சும் நாய்ஸ் வந்தா நீங்க இது பண்றீங்களா, மியூட் பண்றீங்களா? ஓகே ஓகே. விஜயகுமாரி மாதாஜி இருக்காங்க. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜியை கோஹோஸ்ட் பண்றேன். தேங்க்யூ, தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன். ஸோ நம்ம என்ன பார்த்தோம்? மனதில் நிறைந்திருக்கும் ரஜஸ் மற்றும் தமஸ் குணங்களால் தோன்றும் காமம் மற்றும் லோபம் அழிந்து மனதில் சத்துவ குணம் நிலைத்து அமைதியும் திருப்தியும் பெறும் அப்படின்ட்டு. ஸோ இந்த 1.1.9ல ஃபர்ஸ்ட் கேள்விக்கு பதில் என்ன? பக்தியின் வழியால் மனதில் திருப்தி வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான். ஸோ இதுல இருந்து பக்தியின் சக்தி என்ன அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து உணர முடியும். பக்தியின் சக்தி என்ன?
பக்தியினால மனசுத்தி வரும், அமைதி வரும். அப்புறம் மனசுத்தியும் அமைதியினால என்ன வரும்? பக்தியின் பூர்ண நிலையை நாம் அடைகிறோம். ஏன்னா பக்தி நம்ம வந்து முதிர்ந்த நிலை அடையும் போது, பக்தியின் மூலம் நம்ம அதுல பக்தியிலே லயிச்சிருக்கும் போது என்ன நடக்குது? நம்ம பகவானின் தொடர்பு நமக்கு நிறைய கிடைக்கிறது. பகவானின் தொடர்பு நமக்கு கிடைக்கும் போது நம்ம அந்த பூர்ண நிலையை அடையும். அதுதான் நம்ம சொல்றோம் இல்லையா? தட் இஸ் நம்ம பகவான் நிலையை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம தெரியும் தட் இஸ் சிலவங்க வந்து பிரம்மன் நிலையை வந்து அடைய விரும்புகிறார்கள், சிலவர்கள் வந்து பரமாத்மா நிலையை அடைய விரும்புகிறார்கள். ஆனால் பக்தர்களுக்கு மட்டும்தான் பகவான் நிலையை வந்து அடையறதுக்கு விருப்பப்படுகிறார்கள் இல்லையா? அந்த பகவான் நிலையை அடையும் போது பகவான் நம்ம பக்தி தோன்றின் மூலம் பகவானில் நம்ம சென்று லயிக்கும் போது நம்ம பூர்ண நிலையை அடைகிறோம் அப்படின்ட்டு நமக்கு தெரிகிறது. ஸோ இந்த ஸ்லோகம் எந்த அத்தியாயத்துல வருது? தெய்வீகமும் தெய்வ சேவையும் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. முதலாவதாக பௌதிக கலங்கங்கள் இல்ல, காமம், பேராசை, இதெல்லாம் விருப்பம், இதெல்லாம் வந்து கலையுது மனசுல இருந்து நீக்கிறதுனால நம்ம வந்து பக்தியில நடைபெறோம். அப்ப வந்து இதை நம்ம பூரண அமைதியா ஆனந்தமா அடைகிறோம். அதனால என்ன தேவை? பக்தி தேவை. ஸோ பக்தி இருக்கிறது நம்ம வந்து இப்போ இந்த 2-3 நாளா நம்ம கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம 17வது ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? நமக்கு கேள்வி கேட்பதால் நமக்கு தூய்மை அடைகிறோம் இல்ல? கேள்வி பகவானை பற்றி கேட்கும்போது அவருடைய குளோரிஸ் இல்ல, அவரை பற்றி அவர் லீலைகள் இதெல்லாம் பற்றி கேட்கும்போது நம்ம தூய்மை அடைகிறோம். அதே மாதிரி அப்படியே பக்தி வளருதல், அது நம்ம எத்தனாவது ஸ்லோகத்துல பார்த்தோம்? இதுல 18வது ஸ்லோகம் இதுக்கு முன்னாடி இல்லையா? நேற்று அதை பத்தி நேற்று நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. எப்படி பக்தி எப்படி வளர்க்க முடியும்? ரெகுலரா நம்ம வந்து பாகவதம் கேட்டு சாண்ட் பண்ணி, அப்புறம் அதே மாதிரி வந்து தூய பக்தர்களுக்கு எல்லாம் நம்ம வந்து சேவை செய்யும் பொழுதெல்லாம் பக்தி அப்படியே வளருது இல்லையா? ஸோ நம்ம இந்த 19வது ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்குறோம்ப்போ, இந்த குணங்கள் நம்முடைய ரஜஸ் தமஸ் போன்ற குணங்கள் எல்லாம் நீங்கும் பொழுது மனம் சத்துவ குணத்தில் வந்து நிலைத்து அமைதியும் திருப்தியும் பெறும். ஆனா நமக்கு சத்துவ குணம் மட்டும் போதுமா? சத்துவத்துக்கு போகணும். சுத்த சத்துவத்துக்கு போகணும். ஹரி போல். தட்ஸ் இல்லையா? நம்ம சுத்த சத்துவத்துக்கு போறதுதான் நம்ம வந்து ஆசைப்படுகிறோம் நம்ம. ஏன்னா ரஜஸ் அப்படின்னா என்ன? ஆசை, அப்புறம் செயல் இல்லையா? இதான் செய்யணும், ஆசை, எது மேல ஆசை இருக்கும், அதை செய்யறதுக்கு நான் வந்து முற்படுவேன் இல்லையா? அது வந்து ரஜஸ் குணம். தமஸ் குணம் என்ன? யாரும் சொல்ல. தமஸ் குணம் சோம்பல், முட்டாளா இருக்கு, மடமை இல்லையா? ஆமா, தீங்கு செய்யுது, அதெல்லாம் தான். ஆமா, இதெல்லாம் தான் தமஸ் குணத்தோடைய அந்த இது கேரக்டரிஸ்டிக்ஸ். அது மாதிரி காமம் அப்படின்றது இந்த இதுல ஸ்லோகத்துல முக்கியமா சொல்றது. இதனால என்ன வருது? காமம், லோபம் வருது அப்படின்ட்டு. காமம்னு என்ன? ஆசை, இது மேலேயாச்சும் எனக்கு ஒரு என்ன எனக்கு அது வேணும் அப்படின்ட்டு. அப்புறம் லோபம்னா என்ன சொல்லுங்க? காமம் ஆசை, லோபம்னா பேராசை. ஆமா, இந்த காமமும் லோபமும் வரும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து இந்த பற்றுதல் ஜாஸ்தியாகிறது ஒண்ணு. ரெண்டாவது வந்து மனசுல வந்து எனிமிட்டி, ஜெலசி இதெல்லாம் வருது இல்லையா? அப்போ நம்ம மனசு தூய்மையா இருக்காது. மேல கோபம் வரும் நமக்கு. ஆமா ஆமா, இப்போ ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லையா? மனசு வந்து ஆதங்கம் ஏற்படுது. ஸோ மன நிம்மதி போகுது. ஸோ எப்பவும் வந்து கவலையிலே இருக்கும். ஸோ இதுக்கு இந்த கவலை வர்றதுக்கு மெயின் காரணம் ரஜஸ் தமஸ் குணம். அப்போ வந்து என்ன பண்றோம்? ஒரு பக்தன் என்ன, அவருக்கு என்ன தெரியும்? ஓகே, இது பத்தாவது நமக்கு, அதற்கு மேல் நம்ம வந்து சத்துவ குணத்தில் நாம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது தூய்மையாக அமைதியாக இருக்கிற செயல்கள் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறார். ஆனால் என்ன, நமக்கு ஒரு சின்ன ஒரு சிச்சுவேஷன்னா நமக்கு இந்த சத்துவ குணத்தில் இருந்தால் கூட அகந்தை வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா? ஏன்னா வந்து இப்போ வந்து நம்ம ஒரு தூய்மையான நிலை இல்லை, சத்துவ குணத்துல நம்ம ஒரு செயல் என்ன ப்ரீச்சிங் பண்றோம் வச்சுக்கோங்க. அப்புறம் எனக்கு ஐ வாண்ட் டு பி த பெஸ்ட் ப்ரீச்சர், எல்லாரும் விட நான் நல்லா ப்ரீச் பண்ணணும். இல்லை வந்து யாருக்காச்சும் தானம் பண்ணும்போதோ, இது தானம் பண்ணும்போது எனக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்ப என்ன, நம்ம செய்யக்கூடிய செயல் சத்துவ குணத்துல இருந்தால் கூட நம்ம செய்யற செயல் என்ன ஆகுறது?
அது நம்மளை கட்டுண்ட நிலைக்கு இழுத்து. அதனால நமக்கு அது பற்றாது. நம்ம சுத்த சத்துவ நிலைக்கு நாம் செல்ல வேண்டும். சுத்த சத்துவ நிலைன்னு சொல்லும்போது என்ன ஆகுது, யாராவது விளக்க முடியுமா? சுத்த சத்துவம் அப்படின்னா ருசி ஆசக்தி பிரேம பக்தியில போகணும் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரேம பக்தியில போகணும். ஸோ நம்ம எப்படி நம்ம செய்யணும்? நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பகவானுக்காக அக்கர்ம நிலையில் இல்லையா? ஸோ நம்ம விகர்மா பண்ணவே கூடாது. வேதங்களுக்கு புறம்பான செயல்களை செய்யவே கூடாது. அப்புறம் நம்ம என்ன செய்யணும்? கர்மம், நமக்கு நியமிக்கப்பட்ட செயல்களை செய்ய வேண்டும். அதை நன்று எல்லா விதத்தில் செய்ய வேண்டும். அப்படி இருந்தா கூட பத்தாது. ஏன்னா நமக்கு அதுல கட்டுண்ட நிலைக்கு செல்லலாம். கர்மங்கள் செய்யும் போது நம்மளுடைய தேவைக்கு வேண்டி இன்பத்திற்கு வேண்டி நம்ம செய்யலாம். ஆனா நம்ம அது பத்தாது. நமக்கு அக்கர்ம நிலைக்கு செல்ல வேண்டும். அப்பதான் பக்தி வளரும். பக்தி நிலையில் இருக்க முடியும் நமக்கு. அக்கர்மான்னு சொல்லும் போது நம்ம பகவானுக்கு வேண்டி பகவானுக்கு பிடித்த செயல்களை நாம் செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நமக்கு புரிகிறது. ஸோ பக்தி வளரும் போது என்ன ஆகுறது? ரஜஸ் தமஸ் எல்லாம் குறைந்து சத்துவ நிலையை நாம் சென்றடைந்து அப்புறம் சுத்த சத்துவ நிலைக்கு நாம் செல்வோம் அப்படின்ட்டு நம்ம தெரியும். ஸோ பக்தி என்பது என்ன அதனால என்ன கிடைக்குது அப்படின்னா மனது சுத்திகரிக்கப்படுகிறது. மனது பியூரா இருந்தா தான் நமக்கு நம்ம சிந்தனை இறைவனின் நிலைக்கு. ஸோ பக்தி செய்தால்தான் அந்த நிலைக்கு வர முடியும் நம்ம. சரி, அப்போ நம்ம பக்தியில் இருக்கும்போது இறை சிந்தனை மனதில் இருக்கும். அப்புறம் கீழ்மையான ஆசைகள் எல்லாம் தனியும். அப்போ சுத்த சத்துவ நிலைக்கு நாம் சென்று பகவானுடைய தரிசனத்துக்காக நம்ம இயங்குவோம். அப்போதான் நமக்கு பகவானும் நமக்கு தரிசிப்பார். நமக்கு தெரிஞ்ச பாகவத்துல படிக்கும் போதெல்லாம் பார்ப்போம் நம்ம என்ன. தட் இஸ் பகவான் நாரதருக்கு நம்ம இந்த பகவான் படிக்கும் போதே நமக்கு தெரியும் யாருக்கெல்லாம் பகவான் தரிசிச்சிருக்காங்க அப்படின்னா அவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சுத்த சத்துவத்தில் பகவானே நிலை கொன்று பகவானே கதி என்று இருக்கிற டைம்ல தான் பகவான் அவருக்கு தரிசனம் கொடுப்பார். சாதாரணமா எல்லாருக்கும் நான் சேன் பண்றேன், நான் பக்தி தொண்டில் ஆரம்பிச்சு ஈடுபட்டிருக்கேன்னு சொல்லி நம்ம ஒரு கொஞ்ச நேரத்துக்கு நம்ம பக்தியில இருந்து பாக்கி எல்லாம் நம்ம என்ன சொல் புலன்பத்துக்கு வேண்டிய செயல்களோ இல்லை கட்டுண்ட செயல்களுக்கு நாம் செய்தோம் என்றால் பகவான் ஒரு காலம் நம்ம முன்னாடி தோன்ற முடியாது. ஓகே, நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ அந்த டைம்ல நம்ம பக்தியில் ஈடுபடுறோம், பகவானை பற்றி நினைக்க ஆரம்பிக்கிறோம். ஆனா பகவானில் மூழ்கி இருக்கணும் அப்படின்னு என்ன நம்ம சொல்லுவோம் இல்லையா? படிச்சிருக்கோம் பகவத்கீதையில என்ன, நெவர் ஃபர்கெட் இல்லை, ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. எப்பொழுதும் கிருஷ்ணரையே நம்ம நினைக்க வேண்டும். ஒரு பொழுது நம்ம கிருஷ்ணரை மறக்கக்கூடாது. அதுதான் நம்ம பக்தியினுடைய நிலை. அப்படி இருக்கணும். அப்ப நம்ம கண்டிப்பாக கிருஷ்ணர் நமக்கு தரிசனம் கொடுப்பா அப்படின்னு நமக்கு தெரியும். துருவன்ல 5 வயசு குழந்தை அவர் அவருக்கு தரிசனம் கொடுத்தாரு கிருஷ்ணர். ஏன்னா தூய பக்தி இருந்தது இல்லையா? ஸோ நம்ம பார்த்துருக்கோம் யாருக்கெல்லாம் கிருஷ்ணர் தரிசனம் கொடுத்துருக்காரோ அவர்கள் எல்லாம் கிருஷ்ணரே கதி. அவர் கிருஷ்ணர் கம்ப்ளீட்டா பூர்ண சரணாகதி அடையும் போதுதான் கிருஷ்ணர் அவருக்கு தரிசனம் கொடுத்திருக்காங்க இல்லையா? அது நமக்கு எல்லாருக்கும் அது தெரியும். ஸோ மனம் காமம் லோபம் ஆகியவற்றால் கலங்குகிறது. இதுதான் பிரபுபாத பர்பட்ல சொல்லியிருக்காரு. சாரம் இது பக்தி யோகத்தின் வழி மனம் சுத்தமாகும். மனதை எப்படி சுத்தப்படுத்த முடியும்? பக்தி வழியாக பக்தி மார்க்கமாக பக்தி வழியாக நம்ம செல்லும் பொழுது என்ன ஆகுது? மனது சுத்தமாகிறது. அப்போ நம்ம ஆன்மீக சிந்தனை மலர்கிறது. நமக்கு தெரியும் நம்ம இதுல பகவத்கீதையிலே படிச்சிருக்கோம். அர்ஜுனன் சொல்றாரு, கிருஷ்ணன் சொல்றாரு இல்லையா, மனதை கட்டுப்படுத்த வேண்டும் கிருஷ்ணா, அர்ஜுனா. அப்படி செய்யும் போது நீ பக்தியில் இருப்பான்னு சொல்லும்போது என்ன சொல்றாரு அர்ஜுனன்? கிருஷ்ணா, நான் காற்றை கூட நான் ஒரு பைக்குள்ள நான் கண்ட்ரோல் பிடிச்சு வைக்க முடியும். ஆனால் மனதை எப்படி நான் கண்ட்ரோல் பண்றது கிருஷ்ணா? அது முடியாத காரியம் மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கு என்ன வழி? மனது தெரியல, ஏதாச்சும் ஒன்றுல லைத்தால் மற்றதே மறந்து போகும், மற்றொன்றில் செல்லாது. ஸோ ஆன்மீகத்தில் நம்ம சிந்தனைகளை எல்லாம் வைத்து விட்டால் நமக்கு நம்மளுடைய மனம் இந்த பௌதிக செயல்களில் நம்ம செல்லாது. அது நமக்கு தெரியும். அது மாதிரி நாமஸ்மரணம் இல்லையா, சாண்டிங், ஸ்மரணத்தையும் சேவையும் நம்ம செய்யும் போது மனது சுத்தி அடைகிறது. மனது சுத்தி அடையும் போது கிருஷ்ண சிந்தனை மலர்கிறது. கிருஷ்ண சிந்தனை மலரும் போது என்ன வருது? நமக்கு என்ன வருது? பக்தி பிரேமை, ஆனந்தம் வருகிறது. ஓகே, பரமானந்தம் நமக்கு வருகிறது. இதுதான் நமக்கு தெரியுது.
இது நமக்கு வந்து சைத்தன்யரே சொல்லியிருக்கார் சிக்ஷாஷ்டர் இல்லையா? என்னது சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் அப்படின்னு என்ன, நம்ம தூசிப்பட்ட கண்ணாடி போல இருக்கு நம்ம மனது இல்லையா? அதனால அப்படியே மூடப்பட்டு இருக்கிறது. அதனாலதான் நம்ம இந்த இதுக்கெல்லாம் செல்றோம், நம்ம இந்த பௌதிக செயல்கள் செல்கிறோம். ஆனால் நம் மனது கிளீன் ஆகும்போது என்ன ஆகிறது? பக்தி வந்து மலர்கிறது. கண்ணாடியை துடைத்து சுத்தப்படுத்துகிறது பக்தியானது. அதுக்கு நம்ம என்ன செய்ய வேணும்? நம்ம வந்து சாண்டிங் ஃபர்ஸ்ட் தான் சொல்லியிருக்காரு இல்லையா, சங்கீர்த்தன், நாம சங்கீர்த்தனம், அது நம்ம பண்ணணும். ஓகே, அதை வந்து அப்படி செய்யும்போது மனசுல இருக்க அசுத்தங்கள் எல்லாம் மாறுகிறது. சுத்தம் வந்து சுத்தமான மனம் வந்து நம்மளுள் எழுகிறது. அப்படி சுத்தமான மனதில் யாரும் குடியிருக்க முடியும்? பகவான் குடியிருக்க முடியும். சுத்தமான மனதில் தான் நாம் பகவானை சென்று அடையக்கூடிய இந்த பக்தியை நாம் செய்ய முடியும். ஸோ அது நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஸோ நம்ம முதல்ல நம்ம குணம் தமோ குணத்திலிருந்து இருக்கிறவங்க எல்லாம் வந்து ரஜோகுணத்திலிருந்து சத்துவம், அப்புறம் நம்ம சத்துவம் போராது, சுத்த சத்துவ நிலையில் நம்ம இருக்கணும்னு நம்ம எல்லாம் பார்த்தோம் நம்ம. ஸோ பக்தியின் விளைவு என்ன? அமைதி, சமநிலை, கருணை, தாழ்மை, அப்புறம் இறை அனுபவம் ஆட்டோமேட்டிக்கா இதுலேருந்து வளர்த்துக்கிறது. ஸோ இறை அனுபவம் வரும்போது தெய்வீக ஆனந்தம் வருகிறது இல்லையா? எப்படின்னா நமக்கு தெரியும், ஒரு தீ வந்து இருக்கும்போது அப்படியே தீபம் எரியும் பொழுது என்ன ஆகுது? அங்க இருக்கிற எல்லாம் இருள் அகன்று விடுகிறது இல்லையா? அதே மாதிரிதான் அறிவு என்னும் தீபம் எரியும் பொழுது அறியாமை என்னும் இருள் நீங்கும். அறியாமைன்னா என்ன? பௌதிக ஆசைகளில் நம்ம வந்து அதுக்கு சரணடைந்து பௌதிகத்தில் ஈடுபடுவதுதான் அறியாமை. ஒருத்தர் வந்து எவ்வளவோ கல்லூரியில் பெரிய டிகிரி எடுத்திருக்காங்க, 5 டிகிரி 10 டிகிரியாக எடுத்திருப்பாங்க. அவங்க வந்து பகவானை நினைக்காமல் இருந்தா அந்த டிகிரி எல்லாம் வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, ஒரு பாம்பு தலையில மாணிக்கம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, அதனால ஏதாச்சும் பிரயோஜனம் யாருக்காச்சும் உண்டா? கிடையவே கிடையாது. பாம்பு தான் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த வந்து ஒருத்தர் வந்து நிறைய படிச்சிருக்கலாம், அவருக்கு பகவான் இல்ல பக்தி இல்லைன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. ஸோ பிரபுபாதரோட உதாரணம் நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா? என்ன பிரபுபாதர் அவர் எவ்வளவு கஷ்டம் அவரோட வாழ்க்கையில வந்து பட்டிருக்கார். இருந்தாலும் அவர் வந்து அவர் குறிக்கோளில் வந்து எந்த விதத்துல வீழ்ச்சி அடையவில்லை. பகவானே நினைத்து கொண்டு இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆர்கனைசேஷனை கொடுத்திருக்காரு இஸ்கான் இல்லையா? அவர் வந்து மக்களுக்காக அவர் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். ஸோ இந்த சேவையில் வந்து திருப்தி அடைகிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் வந்து நம்ம செய்த பிரபுபாதரை தான். ஸோ இதுல இருந்து நமக்கு முக்கியமா என்ன தெரியுது? கேட்பது. நமக்கு வந்து கேள்வி, ஸ்மரணம் ரொம்ப முக்கியம். அப்படி பண்ணும்போது நம்ம ரஜஸ் தமஸ் எல்லாம் அழிகின்றன. அப்புறம் நம்ம வந்து சேவை செய்யும் போது நம்ம இந்த மனது வந்து பக்தி தொண்டில் மீண்டும் வளர்ந்து பகவானில் லயிக்கிறது. சுத்த சத்துவத்தில் நம்ம வந்து நிலை பெறுகிறோம். அப்புறம் என்ன? சத்துவத்தில் வந்து சுத்த சத்துவத்தில் போகும்போது பக்தியானது வளர்ந்து நமக்கு அமைதி தரும். ஸோ பரமானந்தத்தை நாம் அடைவோம் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுப்போம். ஓகே, ஸோ இதுதான் பாகவதத்தின் போதனை. பக்தி இல்லாமல் அறிவு வந்து பயனற்றது. உண்மையான அறிவு வந்து எப்படி மனசுத்தியிலிருந்து வருகிறது, பக்தியிலிருந்து வருகிறது அப்படின்னு. ஸோ இறைவனின் கீர்த்தனை கேட்பது தமஸ் ஆகிய குணங்களை அழிக்கிறது. மனதிலிருந்து எடுத்து நம்ம ரஜஸ் தமஸ் என்ற குணம் நம்ம ஒரு பாகமா இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ தினமும் நம்ம என்ன செய்யணும்? தினமும் நம்ம கிருஷ்ணரை பற்றி கேட்பதும் ஜபிப்பதும் இருக்கும். அதை நீங்க இங்க கூடியிருக்கீங்க எல்லாரும். அதே மாதிரி சரி, ஜபம், பாகவதத்தை கேட்கிறது, சத் சங்கம், அது டிவோட்டி அசோசியேஷன் அதுல இருக்கிறது, பகவத்கீதை சேவை செய்கிறது. அப்படியே இருக்கும்போது சாத்வீக வாழ்க்கை வாழும்பொழுது நாம் வந்து நம்மளோட பக்தியினை நாம் வளர்க்க முடியும். இதுதான் நம்ம இன்னைய ஸ்லோகத்தினுடைய சாராம்சம். ஸோ இந்த கேள்விக்கு எப்படி நமக்கு இந்த 1.1.9ல அந்த கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்வியோட ஆன்சர் இது. மனிதனுக்கு பரம நன்மை என்ன? பக்தி யோகம் அப்படின்ட்டு. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஏதாச்சும் கேள்விகள், ஏதாச்சும் தாட்ஸ் இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணலாம். கான்செப்ட் கிளியரா இருக்கா? நம்ம என்ன செய்யணும் அப்படின்ட்டு செய்ய நம்மளுக்கு அந்த ருசிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா பக்தி எல்லாம் நம்மளுக்கு ஆண்டவனிடம் நம்மளால கொண்டு போய் சேர்த்துக்கலாம். நம்ம பக்தியில் ஈடுபட வேண்டும். நம்ம எதை செய்தாலும் இந்த ரஜஸ் தமஸ் இந்த மாதிரி குணமே எல்லாமே
பக்தியோட செய்யணும். அதுதான் உண்மையான பகவானுக்காக எது செய்தாலும் பகவானுக்காக பகவானுக்காக செய்யணும். அக்கர்ம நிலை எப்போ ஞாபகம் நம்ம எந்த செயல் செய்யும்போது செய்யறது என்ன, எந்த நிலையில வரும், அக்கர்மாவா இல்ல கர்மாவா இல்ல விகர்மாவா அப்படின்னு நம்ம நினைச்சு செய்தோம் என்றால் நாம் வந்து எப்பொழுதும் அகர்ம செயல்களை செய்து பகவானில் சென்றடையறதுக்கு நிறைய வாய்ப்பு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே அம்பரீஷ் கிருஷ்ணா அம்பரீஷ் பிரபுஜி. வர்றத மாதிரி க்ளோசிங். நம்ம எல்லா நேரமும் பகவானையே நினைக்கணும். ஆ, நீ எதை ஹரே செய்தாலும், எதை படைத்தாலும், எதை உண்டாலும், என்ன காரியம் செஞ்சாலும் பகவானையே நினைச்சிட்டே செய்யணும். இதை பகவானுக்காக நினைச்சா மட்டும் பகவானுக்காக செஞ்சு நமக்காக இல்ல, பகவானுக்காக நினைச்சு சாப்பிடணும். எது செய்தாலும் பிரசாதம் சாப்பிடணும் இல்லையா, இந்த செயலும் பகவானுக்காக, பகவான் தான் முன்னிறுத்தி நம்ம செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நாம் ஆட்டோமேட்டிக்கா பக்தியில் வாழ்ந்து நம்ம பகவானை நம்ம வந்து பகவான் ஈடுபாடு நமக்கு நிறைய ஈடுபாடு இருந்தால்தான் ஒரு நாள் நம்ம பகவான் நமக்கு தரிசனம் கொடுப்பார். அது மட்டும் இல்ல, நம்ம வந்து பகவான் திருநாட்டுக்கு செல்றதுக்கு வழிவகுக்கும். ஹரே கிருஷ்ணன். இன்னைக்கு இதோட நிறுத்தலாம். க்ளோசிங் ப்ரேயர் சொல்லிட்டேன். வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंतकोटि वैष्णववृंद की जय. भागवत भगवद गीता ग्रंथ की जय. All glory to the assembled devotees. हरे कृष्ण.